Hi, hello brothers and sisters. Welcome back to our channel Apple Weekend Trip. And இப்போ நம்ம பார்க்க போற இடம் தஞ்சை பெரிய கோவில் ஆப்போசிட்ல இருக்கிற ராஜாளி பறவைகள் பூங்காதாங்க. இங்க சுத்தி பார்க்க ஒருத்தவங்களுக்கு 150 ரூபீஸ்னும் 3 வயசு குழந்தைக்கு ஃப்ரீன்னு சொன்னாங்க. ஓகேன்னு டிக்கெட் வாங்கிட்டு உள்ள போயாச்சு. அப்புறம் இங்க டைம் கணக்கெல்லாம் கிடையாதுங்க. நீங்க 9 மணிக்கு போனா 5 மணி வரைக்கும் இருக்கலாங்க. அண்ட் இந்த பார்க்கில் நம்மளை ஃபஸ்ட்டு வெல்கம் பண்ணுறவங்க இவங்க தாங்க. இவங்க பேர் ஆஸ்ட்ரிச்னு பார்க்கை பராமரிக்கிறவங்க சொன்னாங்க. அதோட இவங்க சாப்பிட்றதுக்கு கீரை இல்லாமல் கொடுத்தாங்க. அப்படியே நானும் கொடுத்தேன், பட் கையை கடிச்சிட்டு லைட்டாக. அப்படியே கடியை வாங்கிட்டு நெக்ஸ்ட்டு இவங்களெல்லாம் பார்க்க வந்தாச்சு. இங்கே எல்லா பறவைகளையும் ஜோடி ஜோடியாக கூண்டுக்குள்ளே போட்டு வச்சுருந்தாங்க. ஆனால் இவங்க எல்லோரும் நல்லா தண்ணி குடிச்சிட்டு ஒன்றுக்கு ஒன்று சண்டை போட்டுக்கிட்டு கொஞ்சிக்கிட்டு இதெல்லாம் பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. அண்ட் இந்த பார்க்கில் 20 நாடுகள்லேருந்து 300க்கும் மேற்பட்ட பறவைகளை கலெக்ட் பண்ணி வச்சுருக்கிறதா பார்க்கை பராமரிக்கிறவங்க சொன்னாங்க. அப்புறம் அது மட்டும் இல்லாமல் இந்த பார்க்கில் எல்லா வகை புறாக்களையும் நீங்கள் பார்க்கலாங்க. நான் ஃபஸ்ட் டைமாக எல்லா வகை புறாவையும் இந்த பார்க்கில் தாங்க பார்த்தேன். பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. அப்புறம் இந்த பார்க்கை சுற்றி நிறைய மரங்கள் இருந்துச்சு. நீங்கள் வெயில் டைமில் வந்தால் கூட வெயில் தெரியாதுங்க. அவங்கள பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு உள்ளே போனால் இங்கே டிஃப்ரெண்ட்டாக கோழி மாதிரி பறவைலாம் இருந்துச்சுங்க. ஆனால் என்ன பேருன்னெலாம் தெரியல, பட் பறவைகள் பார்க்க டிஃப்ரெண்ட்டாக அழகாக இருந்துச்சுங்க. அப்புறம் இங்கே முயல் கூட வச்சுருந்தாங்க. அதுவும் பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சுங்க. நெக்ஸ்ட்டு இங்கே பார்த்தீங்கன்னா வாத்து இருக்குங்க. அவங்க நீந்துற மாதிரி குளம் கூட செட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். தென் இப்போ நம்ம முக்கியமான ஒரு இடம் பார்க்க போகிறோங்க. அப்படி என்ன இங்கே ஸ்பெஷல்னு கேட்குறீங்களா? அப்படி என்ன இங்கே ஸ்பெஷல்னால், இங்கே உள்ள எல்லா பறவையும் நம்ம மேலே வந்து உட்காருங்க. நம்ம மேலே கையில் வச்சுக்கலாம். இதாங்க இந்த பார்க்கோட ஸ்பெஷலே. இங்கே உள்ளது எல்லாமே டிஃப்ரெண்ட் வெரைட்டியான பறவைகள் தாங்க இருக்கும். பா, இங்கே இருக்கிற ஒவ்வொரு கிளியோட நிறத்தையும் பார்க்கணுமே, கண்ணை பறிக்கிற கலருங்க. அப்புறம் இங்கே உள்ள எல்லா பறவையும் குழந்தை மாதிரி நம்மக்கிட்ட விளையாடுங்க. நான் ரொம்பவே என்ஜாய் பண்ணி ரசிச்சதுன்னு தான் சொல்லணுங்க. அந்த கிளி வந்து உக்காந்தப்புறம் நான் கையை மூடிட்டேங்க. உடனே அதுக்கு நான் சாப்பாடு கொடுக்கல, என் கையை கடிக்க ஆரம்பிச்சிட்டுங்க. அண்ட் இந்த இடம் பெரியவங்களுக்கு மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கும் ஒரு ஏற்ற இடம் தாங்க. அவங்களும் நல்லா என்ஜாய் பண்ணி ரசித்தாங்க. அப்புறம் இங்கே ஒரு முரட்டு கிளி இருக்குங்க. பார்க்க பஞ்சவர்ண கிளி மாதிரி இருந்துச்சு. பேர் தெரியல, ஆனால் இங்கே உள்ளதுலேயே இதான் பெரிய கிளிங்க.
இந்த மொரட்டை கிளி மட்டும் அவ்வளோ சீக்கிரமாக யாருக்கிட்டையும் வந்து உக்காரலைங்க. பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் தான் என் கைக்கு வந்துச்சுங்க. சின்ன கிளியே கடிக்குது, இந்த மொரட்டை கிளி சும்மா இருக்குமா? நல்லா என்ன பதம் பார்த்துட்டுங்க. அப்படியே கடியை வாங்கிட்டு கொஞ்ச நேரம் மொரட்டை கிளியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கெலாம் கொடுத்துட்டு அப்படியே இங்கே வந்தாச்சுங்க. இங்கே பாருங்களாம், ஒரே மாதிரி இருக்கிற பறவைலாம் கொஞ்சிட்டு விளையாண்டுட்டு இருக்கு. வேறு பறவைலாம் வந்தால் சண்டை போட ஆரம்பிச்சிருது. பார்க்கவே காமெடியாக இருந்துச்சுங்க. ஓவரால் இங்கே வந்தால் டைம் போகிறதே தெரியலங்க. மனசுக்கு சந்தோஷமாகவும் இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். நீங்களும் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். தென் எல்லா பறவைக்கும் டாட்டா பாய் பாய் சொல்லிட்டு கிளம்பியாச்சுங்க. நம்ம நெக்ஸ்ட் டூரில் பார்க்கலாம். நன்றி.